வணக்கம், வெல்கம் டு சாய்ஸ் குக் இட் ரிப்பீட். இப்போ நம்ம ஒரு ஆசமான டெசர்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். கேரமல் கஸ்டர்ட். ஒரு டெசர்ட் தான் மீலை கம்ப்ளீட் பண்ணுன்னு சொல்லுவோம். இந்த டெலிகேட் டெசர்ட் உங்களோட மீலையே நெக்ஸ்ட் லெவலுக்கு எலிவேட் பண்ணும். இதை நம்ம ஓவன் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பால் 250 ml, முட்டை 2, பனங்கற்கண்டு, வெனிலா எசன்ஸ். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கேரமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 1/2 கப் அளவுக்கு பாம் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் ஒயிட் சுகர் வச்சு பண்ணும்போது உங்களுக்கு கேரமல் நல்லா தெரியும். ஒயிட் கலர்லேருந்து அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறும். இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி. தண்ணி ஆட் பண்ண உடனே நல்லா ஸ்டிர் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த சுகர் கிறிஸ்டல்லாம் நல்லா டிசால்வ் ஆகிட்டு கேரமலைசேஷன் ஆரம்பிக்கும். ஆக்சுவல் ரெசிபியில் தண்ணி ஆட் பண்ணாமல் கேரமலைஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது ரொம்ப சட்டுன்னு கேரமலைஸ் ஆகிடும் அண்ட் அடிப்பிடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம சேஃபர் சைடுக்காக தண்ணி ஆட் பண்ணி கேரமலைஸ் பண்ணுறோம். இதை நல்லா கைவிடாமல் நம்ம கலரிட்டே இருக்கும் போதே அந்த கன்சிஸ்டன்சி மாறுறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணி பண்ணாலும் இதே கலர் தான் வரும். பாம் சுகருக்கு கொஞ்சம் டார்க் ஆகும். அண்ட் இதான் கன்சிஸ்டன்சி, நல்ல டாஃபி லைக் கன்சிஸ்டன்சி வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எந்த கிண்ணத்தில் புட்டிங் பண்ண போகிறோமோ அதில் இதை ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், அது ரொம்ப ஹாட்டாக இருக்கும். மேலே படாமல் பார்த்துக்கோங்க. இதை அப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் ரொட்டேட் பண்ணும்போது இது இறுக ஆரம்பிச்சிடும். இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் 250 ml அளவுக்கு பால். இது காய்ச்சின பால். இப்போ கொஞ்சம் வார்மாக இருக்குது. இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு சுகர். இது வார்மாக இருக்கிறதால கொஞ்சம் சீக்கிரமாக டிசால்வ் ஆகிடும். இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ். இதையும் சேர்த்து நல்லா கலக்கிட்டு இதை ஓரமாக வச்சிடலாம். இப்போ இன்னொரு பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் நிறைய குவான்டிட்டி பண்ணணுன்னா 1 லிட்டர் மில்க்குக்கு 6 முட்டை. இதுதான் ஆக்சுவல் ரேஷியோ. இப்போ நான் பண்ணுற அளவுக்கு 3 to 4 பீப்புள் வரைக்கும் தாராளமாக சர்வ் பண்ணலாம். முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒரு 1 to 2 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் இதை பீட் பண்ணால் போதும். நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மில்க் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாலை சூடாக மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க, அப்புறம் எக்ஸ் ஸ்க்ராம்பிள் ஆக ஆரம்பிக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கேரமல் ஊற்றி வச்சுருக்க அந்த கிண்ணத்தில் இதை ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டெப், கண்டிப்பாக ஃபில்டர் பண்ணணும். அந்த எக் ஒயிட்ஸில் இருக்க அந்த ஜெல் மாதிரி இருக்க த்ரெட்ஸ் எல்லாம் நம்ம ஃபில்டர் பண்ணி வெளியே எடுத்துடணும். இந்த லேஸாக தட்டினீங்கன்னா அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் வெளியே வந்துடும். இது நம்ம ஓவன் இல்லாமல் குக்கர்லேயே பண்ண போகிறோம். குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு லிட்டில் இருந்து கேஸ்கட்டையும் விசிலையும் ரிமூவ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அது கொஞ்சம் ப்ரீ ஹீட் ஆகட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதித்து சூடாக இருக்குது. இப்போ நம்மளோட மோல்டை உள்ளே வச்சிடலாம். இது சின்ன குக்கருங்கிறதால நான் உள்ளே எந்த ஸ்டாண்டை வைக்கல, எனக்கு கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. நீங்கள் பெரிய குக்கரில் வைக்கிறீங்கன்னா உள்ளே ஒரு ஸ்டாண்ட் இல்லைனா இன்னொரு கிண்ணம் வச்சுட்டு அதுக்கு மேலே உங்கள் மோல்டு வைக்கலாம். இதை கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணணும். அதே மாதிரி கேஸ்கட் விசில் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 35 to 40 மினிட்ஸ் வரைக்கும் வேக விடலாம். இது கம்மி குவான்டிட்டின்றதால இந்த டைம். நீங்கள் நிறைய குவான்டிட்டி வைக்கிறீங்கன்னா ஒரு 45 to 50 மினிட்ஸ் ஆகும். இது ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக் எடுத்து சென்டரில் இன்சர்ட் பண்ணி எடுத்திங்கன்னா க்ளீனாக வந்துருச்சுன்னா அது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இல்லை மறுபடியும் அந்த மில்கோட மிக்சர் இருந்ததுன்னா இதே மாதிரி க்ளோஸ் பண்ணி இன்னொரு 10 மினிட்ஸ் விடுங்க. இப்போ நல்லா அது ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் மினிமம் 1 hour ஆகுது அதை வைக்கணும். இப்போது இது 1 hour கிட்ட ஃப்ரிட்ஜில் இருந்துருச்சு. அண்ட் நவ் இது ஷோ டைம். இதில் பெஸ்ட் ஃபன் எக்ஸைட்டிங் பார்ட்னா இந்த ஃப்ளிப் பார்ட்டு தான். ஃபர்ஸ்ட் நீங்கள் அந்த கார்னர்ஸை ஒரு கத்தி வச்சு லூசன் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இது நல்லா நீங்கள் கத்தி வச்சு அப்படி ஸ்லைட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அது நல்லா அழகாக லூசன் ஆகி ஃப்ரீ ஆகிடும். இப்போ ஒரு டீப் பிளேட், ரொம்ப ஃப்ளாட் பிளேட் வேணால், ஆனால் கேரமல் வெளியே வந்துடும். இந்த மாதிரி வச்சுட்டு ஃப்ளிப் பண்ணலாம். 1 2 3 அண்ட் இதை நீங்கள் உங்கள் வீட்டில் கிட்ஸ் முன்னாடி பண்ணிங்கன்னா உங்களை ஒரு மெஜிஷியன் மாதிரி பார்ப்பாங்க. அண்ட் இது ஒரு மேஜிக்கல் ரெசிபி தான். இதை நீங்கள் செஞ்சு வச்ச கொஞ்ச நேரத்துலேயே டிஸப்பியர் ஆகிடும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, கேரமல் கஸ்டர்ட் பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எந்த அப்டேட்ஸையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.